ओम स्थापकाय च धर्मस्य सर्वधर्मस्वरूपिणे अवतार वरिष्ठाय रामकृष्णाय ते नमः। डियर डिवोटीज, टुडे इज द होली डे ऑफ स्वामी रामकृष्णानंद महाराज बर्थडे, सो वी आर सेलिब्रेटिंग टुडे इज द 159th बर्थडे। ही वॉज बॉर्न एज यू ऑल नो ऑन ए मंडे 13th जुलाई ऑफ 1863, सो टुडे विल बी इज 159th बर्थडे। एज यू मे ऑल नो, ही वॉज बॉर्न इन ए विलेज नियर कमारपुकुर कॉल्ड मोयाल इच्छापुर। Whoever has visited Kamarpukur, they visit that also. It is right on the way. His father was Ishwar Chandra Chakravarti and mother was Bhavana Sundari Chakravarti. His father was a great Pandit, a scholar in Sanskrit, and he was also associated with a small Raja. So he was a very well honored person. So Swami Ramakrishnananji in his previous name was Vibhuti Bhushan Chakravarti. So Shashi Bhushan Chakravarti. So for short they used to call him Shashi. Later on that Shashi added to another Maharaj became his very popular name. So when he became Ramakrishnananda also, most of the Guru Bhais and the other senior Swamis, they all used to call him out of love, Shashi Maharaj. So Shashi Maharaj was born on a Monday, 13th July of 1863, as I already mentioned. So from the very beginning, he was a very good student, very brilliant student. So he did his school at his village, Ichamayalpur. Then afterwards, he came over to Calcutta, stayed with some relative there, and then started studying in Calcutta schools. So up to final degree of his career, in final degree, as we will come to know, he discontinued his studies to serve his guru Sri Ramakrishna. So till the final year, so he was a scholarship holder for his brilliant career. So up to final year, so he received scholarship for that one, and he was a brilliant student at the university. And his subjects were very strange: mathematics and philosophy, Sanskrit and English, all tough subjects. So he was brilliant in all. So he had a very good educational career. But then when he came to Sri Ramakrishna, he did not much mind giving up that career. We will see that one. When he was a student, he came across the biography of Chaitanya Mahaprabhu, Sri Krishna Chaitanya, the great avatar Sri Ramakrishna used to praise. He was known for spreading the name of God to each and everyone, irrespective of caste, creed, color or religion also. So he revolutionized the Hindu Dharma during his time in 1500s. So he read the biography of Chaitanya Mahaprabhu, then became a vegetarian by choice. Usually in Bengal, they take fish, which is just very common, but he did not relish that also. He became a vegetarian by choice. Perhaps he was earmarked to work in South India and make a big mission here. The first branch of our Ramakrishna mission was started in Chennai. So he heard when he was a student about Sri Ramakrishna, his future guru,
through Keshav Chandra Sen, the great Brahmo leader. And so he wanted to one day visit him alone. He didn't want anybody to be with him. So he made a time for himself, then straight reached Dakshineshwar. But fortunately, the other person also, his cousin, Sharat Chandra Chakravarti. So he also wanted to meet Sri Ramakrishna, and he also decided he should go alone. So both of them came alone, but they formed both cousin brothers in front of Sri Ramakrishna together. That was a very strange coincidence. So Sri Ramakrishna started addressing young men in general and these two brothers in particular. There were other people in his room. So Sri Ramakrishna started talking about spiritual life and that young men should not enter the world, become householders, etc., before acquiring devotion to God, which is the essence of religion. So why? Because there are so many tribulations and trials in life. If you don't have real faith in God and if you don't know how to pray to Him from your heart, you will be overwhelmed with these trials and tribulations. You will lead a very, very peaceless life. You will get attached to the worldliness and for which you suffer very much. So Sri Ramakrishna said, young people should not be married off when they are very young. So the people in the audience, they were all listening very intently, and these two young men were specially impressed by the teaching of Sri Ramakrishna. Shashi was a very brilliant student, as I've already told. So he had read some of the very inspiring songs, poetries by the great Sufi saint. Then he wanted to read more about Sufi saints and their bhajans. Therefore, he wanted to learn Farsi language. So he had brought some books also with him, so that he will learn at the leisure time Farsi. Once Sri Ramakrishna, even he had come there with the purpose of serving Sri Ramakrishna, his guru. But then Sri Ramakrishna one day found him so deeply absorbed in his Farsi study, he did not hear the call of Sri Ramakrishna. Then Sri Ramakrishna called him and warned him, "You see, if you put all your mind in a Farsi language, how will you devote yourself to the service of the guru? So if you do not serve the guru, the existing guru bhakti you have will get lost. If you neglect your duties to the guru." That moment Shashi Maharaj, Shashi understood what Sri Ramakrishna meant. He took away all the books, very costly books, about 40 rupees worth, means today it may be 4,000 rupees worth. All the books he threw into Ganges. That was a strong-willed young man he was. Then, one day, he was so much devoted to Guru Bhakti. That was the first instance we see when the Guru said, "This will not lead you to the proper goal if you behave like this." So he threw away all his books into the Ganges. Monetarily, he was at loss. More than that, his mind should have been so much attached to the study that that desire from the mind also he eradicated. That is the greater sacrifice because of his Guru Bhakti. Again, on another day, so he found that so many other devotees were having spiritual ecstasy called Bhava Samadhi. So he went to Sri Ramakrishna and said, "Please give me also some experience of the spiritual ecstasy, the Bhava Samadhi that others are having." Sri Ramakrishna said, "But in that case you will not be able to serve me. You are in spiritual ecstasy means you yourself require service from others. You will not be able to serve me." "Oh, is it so? Then I don't want spiritual ecstasy. I want to serve you." See the Guru Bhakti. So this Guru Bhakti goes on growing day by day to him. Then his parents come. He is very busy with serving the Guru in Dakshineshwar. His parents are there in Calcutta.
So he was studying in the final degree year, very brilliant student. They wanted him to pass and have a degree and perhaps continue further also. But when they came and said, no, you must pursue your educational career, he said, no question at all. Now Sri Ramakrishna is ill, I am serving him, this is my career. So he gave up the career of his life for the career of God. So he elected Guru Bhakti to a university degree, which would have brought him name and fame. One day Sri Ramakrishna wanted to eat a rare fruit, jamrul. Jamrul, it was not the season. It is a very mild, sweet fruit. Somehow Sri Ramakrishna liked it. He expressed the desire to take jamrul. Immediately Shashi Maharaj, Shashi set out to find out and bring some jamrul. All people laughed at him. This is not the season at all. How will an unseasonal fruit you can get? How will you get it? He said, when Sri Ramakrishna has desire to eat it, it must be somewhere there. He went on searching. Then not lost after days after searching, he brought some jamrul. Sri Ramakrishna was in tears about thinking about the difficulties he has faced, all out of his Guru Bhakti. So Guru Bhakti was the life of Swami Ramakrishna Ananda Shashi Maharaj. So the fateful day of August 16th, 1886 came. That was, we all know, Sri Ramakrishna was suffering from cancer. So he attained Mahasamadhi on that day, August 16th of 1886. So when he passed away, it was Shashi who was supporting him, making him sit on his lap and giving support to his back, making him lean on his chest. So he says, when the last minute came in his life, Sri Ramakrishna was so full of joy and in ecstasy, all the hairs on his body stood on end, as if you are seeing something very, very joyful, enjoying something, a great bliss. So death was like that to him, a release from this cage of the body. So all his hairs on the body stood on end. So Shashi Maharaj described it to others. That was the greatness of Sri Ramakrishna. To him, death was his friend. So he, after, as soon as he passed away, he was very much filled with great depression and of course sorrow. He went on shedding tears. Many people tried to console him. It was beyond consolation. Yet, he, as soon as the cremation was over, he collected the ashes from there. He had decided then itself what would be his future course and how he would serve his Guru, how would he express his Guru Bhakti. So he collected all the ashes plus some of the remains of his small bones, etc. Then he brought them back in an urn, in a small pot. And Sri Ramakrishna was staying in Kashipur Garden, and on his cot it was placed. On the very first day he left this world, Swami Ramakrishnananda became Swami Ramakrishnananda Shashi Maharaj, started worshipping the urn in which Sri Ramakrishna's relics were there and ashes were there. From the very first day he felt the presence of Sri Ramakrishna in it. So this is what we later on see in his life. A main theme in his life was to serve Sri Ramakrishna through his works, through his speech, through his thoughts. So on that day he started. It continued till the end of his life. So we will see that one. From that day he started worshipping Sri Ramakrishna in his relics. Later on, relics also would be there with him. A picture of Sri Ramakrishna also he would keep. And this picture became almost like a archavatara. Just
the South Indian tradition, the images are made to live, so to say, through some mantras and by installation by some great people. Then that image becomes living. It's called Archavatara, a living image of God. So it can bless everybody. It can hear the prayers of everyone. So Sri Ram Krishna's picture became the Archavatara to Sri Swami Ram Krishna Ananda later on. So now he was there in Kashipur Garden only for a few days. Then they had to shift over to their real ashrama called Varahanagar Ashrama. Varahanagar became Baranagar. In Baranagar Ashrama is the first official center of Ramakrishna Math and Mission. So there all the youngsters who were following Sri Ramakrishna, they all assembled there, and that became the first monastery of the Ramakrishna order. Then he started serving Sri Ramakrishna's urn, where all the relics of Sri Ramakrishna were there, and then he did it from 86 to almost 6 years up to 92 in Varahanagar, then another 6 years up to 92 to 98. Then he worshipped the same in the Alam Bazar Mutt. Then afterwards it was shifted over to the present Belur Mutt. So when he was in the Alam Bazar Mutt in 1897, Swami Vivekananda returned from the States after successful mission in the West. When he returned, he wanted to spread the name and message of Sri Ramakrishna all over India, just as he done all over West, the Europe, England, France, then USA. So he wanted the name of Sri Ramakrishna to be spread in India also. He elected out of all the persons Shashi Maharaj to come to Madras, because Swami Vivekananda, as you all know, he stayed in Madras for 9 days in what you call today the Vivekananda Illam, Vivekananda House. So 9 days he stayed there, from February 6th to February 14th. And that after 9 days, when he was leaving, the people of Madras, the leaders of Madras people, Madras public, they all requested him, please don't go away, leaving us all like this. In the midstream, we have all been enthused by your teachings of patriotism, of dedication to God, and holding our life's goal as God realization and service of mankind. Please don't leave us in the midstream. You please start some center here. Then Swami Vivekananda said, certainly, I am going to send you a person who will be more orthodox than most orthodox of you, and who will be unique is in meditation, study of the Shastras. That was what Shashi Maharaj was. He went there, requested Shashi Maharaj, you must go to Madras and start a center. Madras in 1897, when Swami Ramakrishna Ananda came. So in the meanwhile, after Sri Ramakrishna's passing away, the youngsters who were there with him, they all took to sannyas and took different names, just as Swami Vivekananda. He was Naren, he became Vivekananda. Rakal, he becomes Swami Brahmananda. Like that, Swami Shashi Maharaj became Swami Ramakrishna Ananda, because he had served Sri Ramakrishna with such devotion. Sri Ramakrishna himself was so much pleased. Therefore, Swami personally wanted to take that name himself. He said, no, Shashi deserves it more than me. So he allowed Shashi Maharaj to take that name. So Ramakrishna Ananda landed in Chennai, 1897, middle of March, and started the first branch center of the Ramakrishna Mission in India. And the conditions were very bad. Conditions were very bad at that time. He did not know the language and he did not know the people. It was the first time he was coming there. Swamiji at least had visited Madras 2 times,
And then before he went to States, so the Shashi Maharaj's first visit, no friends, language was different, food was different, climate was different, everything was different. And this young man came and started spreading the name of Sri Ramakrishna. How did he do? He started classes on spiritual, on the scriptures of Hinduism, Bhagavad Gita, Upanishads, etc. He held classes in different places. Then he started puja of Sri Ramakrishna in the picture. Morning and evening, there would be Mangalarti. Evening, his evening arati was a sight to see. You would see living Sri Ramakrishna in the picture, but you would go on waving the candle before it, and people would simply inspired. Those people who were atheists also, they started believing in God, because he felt the living presence of God in the worship of Shashi Maharaj. Then he went to different places and then did many, many relief works. He went on helping the poor. So he started what you now see as one of the best orphanages in India, this Madras Students' Home. It was started by him. And educational institutions he started in the poor locality of Mint Road. Mint Road was all full of laborers and they had no idea of an education. He started a school there. Today it is one of the very successful higher secondary school, catering for more than 1,000 children, boys and girls. So he was serving the people, he was spreading education, he was spreading religion, and he was spreading practical life in religion. Simply religion means, at that time people used to say, think that reading Bhagavad Gita or Upanishads was enough. So Swami Ramakrishna said that is nothing. Real thing is we must shape our life according to the teachings of them. And he showed his life. His life became an inspiration to many, many people. And the central theme of his life was loving Sri Ramakrishna and serving him in all that you do. So he used to worship Sri Ramakrishna in the picture. He used to offer to Sri Ramakrishna food 4 times in a day, as Sri Ramakrishna used to take. And he would feed Sri Ramakrishna. He would be always thinking that he is there. One of the brahmacharis at that time, who later on became the president of our order, Swami Shankarananda. So he told that brahmachari one day, Tej Narayan, don't think that is the picture of Sri Ramakrishna. He lives there. Sri Ramakrishna is living in that picture. Immediately Tej Narayan felt the living presence of Sri Ramakrishna. That was how he instilled the real life into youngsters and to other devotees. So after living there in the Vivekananda Illam, present Vivekananda Illam, and worshipping Sri Ramakrishna on one side, spreading the education among the people who are poor and needy, and also taking part in relief works and spreading the scriptures of Hinduism, Bhagavad Gita, Upanishad. So 10 years he lived there. It was a very, very hard life, very, very hard life. But he would never ask from anybody anything. Only to Sri Ramakrishna, he would say, so I am in difficulty, I have nothing to offer you. Like that you tell, and somehow or other, would always felt that Sri Ramakrishna sent the help. He never had to give up his worship on Sri Ramakrishna in his own way. All the things came to him whenever he prayed to Sri Ramakrishna. So he continued for 10 years there, from 1897 to 1906. So in the last part of 1906 and 1907, one of his friends and devotees, Kondaiya Shettiar, he offered a piece of land, a small piece of land, on Brody Road, which is the present Ramakrishna Mission Road, Ramakrishna Ashrama Road. So there, here, the land was given to him,
and he constructed a house. He called Ramakrishna house, Ramakrishna's body. So he shifted the establishment from the ice house or Vivekananda Illam to this Brody's place, Brody's Road. And here again he continued from 1907 to 1911, four more years. And it was also a very hard time when he had to work very, very hard. And he had two wishes, very ardent wish. One was to bring Holy Mother Sharada Devi. Second was to bring Swami Brahmananda. Both of them representatives of Sri Ramakrishna. Swami Brahmananda was called the spiritual son of Sri Ramakrishna. And Holy Mother, as you all know, she is the Shakti of Sri Ramakrishna. So the southern people must know, they could not see Sri Ramakrishna, the avatar of this age. At least his representatives, Holy Mother Sharada Devi and Swami Brahmananda, must be brought here, and the South Indian people must all be benefited by this great arrival of these great people. So he arranged for Swami Brahmananda's visit in 1908, and he showed him round. He took him to Madurai, Rameshwaram, and he was stayed also in Madras itself, in our own ashrama. And for first visit, that was first visit of Swami Brahmananda, and there was no accommodation in the small house which was built for Sri Ramakrishna, which was the ashrama at that time. So Shashi Maharaj vacated his own room. He used to be standing outside when Swami Brahmananji was occupying the room, and he used to say, "You see, I am like a servant to him. What more do I want in my life?" He is called the spiritual son of Sri Ramakrishna. So to be a servant to him is one of the greatest blessings one can get. "I have got everything that I want." This was the great devotion Sri Swami Ramakrishnananda possessed towards Sri Ramakrishna and his disciples. So after Brahmanji went away, returned to Calcutta, he brought Holy Mother in 1911. And she came here, her also he took to Madurai, to Rameshwaram, and Bangalore also. And in Bangalore, he found her going into ecstasy, spiritual ecstasy, on a small hillock in the Bangalore ashram, which has now become one of the great pilgrimages to everyone. They feel the presence of the Holy Mother there. So Swami Ramakrishnananda accompanied there, and she returned to Calcutta after a successful visit. So by the April of 1911, Swami Ramakrishnananda, due to his hard work, without any simple amenities of life, there was no good food, there was no good, of course, rest, there was none. He overworked himself, and then no other convenience was there. He used to travel by chatka, the horse cart, sharing it with others from here to Mint Road. Even today it takes 1 hour for you to go by buses. So at that time, he used to go to supervise the educational work there to help the people. So all this hard work told upon his very strong health. So he contracted diabetes, then contracted TB, very serious disease at that time. There was no cure. So doctors advised him, "Please go to Belur Mutt for treatment. Here we don't have much facility to give you treatment." So he said, "My work is over." So Sri Ramakrishna, whatever he wanted me to do, I have finished. "So my work is over," he said. And on the way, he met Swami Brahmanandaji at Bhuvaneshwar, Odisha. Then Swami Brahmananda blessed him, saying, "Shashi, said, throw away this disease. Why are you clinging to it?" This very, very proper way he replied, "Raja, you
throw it away from me. I cannot throw it myself. Then he arrived in Calcutta. So before his passing away, the Ayurvedic doctors used to ask him, "Swami, do you see any Tulsi grove, cremation ground, etc. in your dreams? These are all signs of auspiciousness." Then Swami Ramakrishnananda replied, "Why should I see cremation ground or Tulsi grove? I am seeing Sri Ramakrishna, Holy Mother and Swamiji." So that was his reply. And a few days before his passing away in Mahasamadhi, he saw Sri Ramakrishna, Holy Mother, Swamiji in a divine vision. He asked his assistant to put the seats for them to sit. Then for some time he was looking at those seats. That means he was having the vision of them. Others could not see. Then now they have all gone away. "Take away the seats," he said. And just a day or two before, he wished to see Holy Mother, who was there staying in Jairambati, 100 miles away from Birbhumat, from Calcutta. She did not want to come to be by his side when he was passing away. She sent a vision, divine vision. So Swami Ramakrishnananda ji saw the divine vision of Holy Mother and was very happy. Then he told about this vision to Girish Chandra Ghosh, the great dramatist of the time. Girish Chandra Ghosh dictated that idea in a form of a song to a famous musician, Pulit Mitra, and musician sang that song before Swami Ramakrishnananda. So his own vision of Holy Mother he heard before he passed away in Mahasamadhi. So when he passed away, people felt very, very sad, especially Holy Mother. She said he was like a lighthouse in the south. After his passing away, the whole south seemed to be in darkness. That was Holy Mother. Swami Brahmananji said, "My right hand has fallen down by the passing away." So he remarked like that. Then Sister Devamata, an American nun and a disciple of Swami Vivekananda, she was there. She said, "Swami Ramakrishnananda was all Sri Ramakrishna only. Inside him there was no Ramakrishnananda, it was Sri Ramakrishna." Just as Saint Paul said, she quoted Saint Paul, "Only Christ liveth in me, not I. Not I, but Christ liveth in me." She quoted that. That was how Swami Ramakrishnananda's life was so great. And we don't have time today, just it is our tradition, we recollect some reminiscences of him on such day. So we have done that one. So important teachings of Swami Ramakrishnananda were, first one was, when we drop our ego, we live in God. If you want to live in God, avoid your ego. You forget your ego, God will enter your heart. Then he used to say, a spiritual person is never selfish. Unselfishness is the hallmark of every devotee. So we should also be unselfish if we want to be real devotees of Sri Ramakrishna. And the religion is a struggle of the spirit against matter. So we have to overcome the temptations of matter to establish ourselves as spiritual people. Then, to realize God, you require purity of mind. Purity of mind you can get by doing selfless work. So selfless work is a must in our life. This is how Swami Ramakrishnananda taught us a practical spiritual life, practical Vedanta. So may we all read his teachings, be inspired by his teachings and his life, and following in his footsteps, may we all develop devotion to God and patriotism to our country. Desha Seva and Isha Seva, let both of things come to us, is my prayer
to Sri Ram Krishna on the sacred day. Jai Ram Krishna, Om Shanti Shanti Shanti. स्तावगाय च धर्मस्य सर्वधर्मस्वरूपिणे अवतार वरिष्ठाय रामकृष्णाय ते नमः जननीं शारदां देवीं रामकृष्णं जगद्गुरुं पादपद्मे तयो श्रुत्वा प्रणमामि मुहुर्मुहुः नमः श्रीयतिराजाय विवेकानन्दसूरये सत्सित्सुगत्स्वरूपाय स्वामिने तापहारिणे ॐ नमो भगवते श्रीरामकृष्णाय भक्तशिरोमणि स्वामिरामकृष्णनन्दर्कु नमस्कारम् அனைவருக்கும் வணக்கம். இன்று குருதேவரின் 16 சீடர்களுள் மிகவும் முக்கியமான சீடரான அதுவும் நமது சென்னை மக்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு சீடராக அமைந்த சுவாமி ராமகிருஷ்ணானந்தரின் ஜெயந்தியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கவுத்தரு சுவாமி கௌதம நெஞ்சி மகாராஜ் அவர்கள் ஆங்கிலத்திலும் பேசி பல விஷயங்களை கூறியிருக்கிறார். இன்று அவருடைய 159வது பிறந்த நாள். இது எவ்ரி இயர் இட்ஸ் அன் ஹிஸ்டாரிக்கல் அகேஷன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவதாரங்கள் வரும்போது அந்த யுகந்தோறும் அந்த அவதாரங்களோடு தனது பக்தியை தனது கருத்துக்களை பரப்புவதற்கு பகவான் எப்பொழுதும் ஒரு கூட்டத்தோடு வருவதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பழங்காலத்தில் ராமர் வரும்போது பல ரிஷிகளும், கிருஷ்ணர் வரும்போது ரிஷிகளும் கோபிமார்களும், சைத்தன்யர் வரும்போது பல சீடர்களும் வந்ததை நாம் அறிவோம். அந்த வகையில் ராமகிருஷ்ண அவதாரத்தில் பலர் தன்னோட முன் அவதாரத்தில் இருந்தவர்கள் அனைவரும் இந்த அவதாரத்திலும் வந்ததை குருதேவரே கூறியிருக்கிறார். அப்படிப்பட்டவர்களும் 16 சந்நியாச சீடர்களை அவர் மிகவும் முக்கியமானவர்களாக கருதி அவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு தேவையான ஆன்மீக செல்வத்தை கொடுத்து அதன் மூலமாக இந்த உலகத்துக்கு ஒரு உய்வை அளிக்க வந்தவர் தான் ராமகிருஷ்ணர். அந்த 16 சீடர்களும் ஒருவரான ராமகிருஷ்ணானந்தரை தான் நாம் நினைச்சு கொண்டிருக்கிறோம். 1863 ஜூலை 13 கல்கத்தாவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மைல் தள்ளி இருக்கும் ஒரு இச்சாப்பூர் என்ற கிராமத்தில் சசிபூஷன் சக்கரவர்த்தி, அதாவது ராமகிருஷ்ணானந்தரின் இயற்பெயர் அப்படின்று கூறும் சசி மகாராஜ் ஒரு நல்ல தம்பதிகளுக்கு, அந்தணத்தரும் தம்பதிகளுக்கு பிறந்தார். அப்பா பேரு ஈஸ்வர சந்திர சக்கரவர்த்தி, அம்மா பேரு பாவன சுந்தரி தேவின்னு சொல்லி. பல குழந்தைகள் இருந்தாலும் இந்த குழந்தை ஒரு ஸ்பெஷல் குழந்தையாக அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து அமைந்திருந்தது. இந்த குழந்தை பிறந்த நாளிலிருந்தே எல்லா விதத்திலும்
சிறந்து விளங்கினார். கல்வி கேள்வி எல்லாத்தையும் சிறந்து விளங்கினார். ஆரம்ப படிப்பை கிராமத்தில் முடித்துவிட்டு கல்கத்தாவுக்கு வந்திருந்தார். அப்பா அடிக்கடி கல்கத்தா வந்து செல்வதுண்டு. அவர் அப்பா ஒரு மிகவும் சக்தி உபாசகராக விளங்கியிருந்தார். அந்த காலத்தில் வாழ்ந்த மிக உயர்ந்த சக்தி உபாசகர்களும் இந்த ஈஸ்வர சந்திர சக்கரவர்த்தி ஒருவராக இருந்தார். அப்பா தனது மேற்படிப்புகள் கல்கத்தா கூட்டு வந்து முதலில் ஆல்பர்ட் ஸ்கூல்ல அப்புறம் மெட்ரோபாலிட்டன் ஸ்கூல்ல சசியை சேர்த்து விட்டிருந்தார். நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட், நல்லா படிச்சுறாரு. அந்த படிக்கும் காலத்திலேயே தன்னுடைய உறவினர் பையன் ஒருத்தன் சரத்ன்னு சொல்லி சாரதானந்தரும் கூடவே இருந்தார். ரெண்டு பேரும் எங்கே போனாலும் ஒன்றா போவாங்க வருவாங்க. அவரும் இந்த சசியும் அந்த காலத்தில் மிகவும் பிரபலமாக இருந்த பிரம்ம சமாஜ நிறுவனத்தில் பிரம்ம சமாஜ ஒரு ஆர்கனைசேஷனில் உறுப்பினராக சேர்ந்திருந்தார். அந்த பிரம்ம சமாஜத்துக்கு தொடர்ந்து செல்லும்போது அதன் தலைவர் கேசவ் சந்திர சென் குருதேவரிடம் ஒரு பழக்கம் ஏற்பட்ட பின் குருதேவரை பற்றி மிக உயர்வாக தங்களது பத்திரிகைகளில் எழுத ஆரம்பித்திருந்தார். தொடர்ந்து அப்படி எழுதி கொண்டே இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு மனசுல ஒரு எண்ணம், நாம இவ்வளோ உயர்வா நினைக்கிற இந்த கேசவ சந்திர சென் இவரே இப்படி எழுதுறாரு, இப்படிப்பட்ட ஒரு பரமஹம்சர் முன்பு தான் ஒண்ணுமே இல்லை, அவருடைய அனுகிரகத்தினாலதான் எனக்கு இந்த ஜென்மத்தில் ஒரு உய்வு கிடைக்கும் என்று அப்படியே எழுதியிருக்கிறாரு அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட மனுஷனா இருந்திருப்பாரு. அவர் ஒரு மட்டும் பார்க்கணுமே, அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார பார்க்கணுமே சொல்லி ஒரு நாள் போறாங்க குருதேவரை காண்டதுக்காக. தட்சிணேஸ்வர் போய் பார்க்குறாங்க. இவங்க நினைச்சது வேற, ரொம்ப அவர் பெரிய ஒரு ஆசனத்தில் அமர்ந்து ஒரு பெரிய அந்த கேசவர் எல்லாம் இருக்கும்போது அவங்க ஆர்கனைசேஷன்ல ஒரு மிக ஒரு உயர்ந்த பீடத்தில் அமர வச்சு மிகவும் மரியாதைகளோடு இருக்கும். இவங்க நினைச்சு போகும்போது அதற்கு மாறாக குருதேவர் ரொம்ப எளிமையா தோல்ல ஒரே வேஷ்டி அது உடுப்புல பாதி தோல்ல பாதி தொங்கிட்டு இருக்கும். அவர் ரூம்ல அம்பாள் நாம சொல்லிட்டு கை தட்டிக்கிட்டு அவர் இருக்கிறார். அவர் பார்த்தோன்னா ஆச்சரியம் ஆயிடுச்சுவோ, இவரா இப்படிப்பட்ட ஒரு மகான்னு அவரை இவரை பத்தி எழுதுறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லி சரி போறாங்க. குருதேவர் அவங்களை உட்கார வைக்கிறார். உட்கார் வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் பிரசாதம் கொடுத்து அவங்களுக்கு சில விஷயங்களை கேட்குறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க எங்கேருந்து வந்திருக்கேன், பிரம்ம சமாஜத்துலேருந்து வந்திருக்கேன்னு சொன்னால் அப்புறம் ஓ அப்படியா, ரொம்ப நல்லது, கேசவர் ரொம்ப நல்லது, இறை சிந்தனையில் இருக்கா, இளைஞர்களுக்கு நிறைய வழிகாட்டுறேன், கேசவனிலிருந்து வந்திருக்கேன் அப்படி சொல்கிறாரு. அப்புறம் இன்னும் விசாரிக்கும்போது சரத்சந்திர ஈஸ்வர சந்திர சக்கரவர்த்தியுடைய பிள்ளைந்தான் சசி என்பதை அறிகிறார். அறியும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுறார். உங்கள் அப்பா எனக்கு நல்லாவே தெரியுமே, ஓ நீ அந்த குடும்பத்திலேருந்து வந்திருக்கியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகள் கான்வர்சேஷன் நடக்குது. அப்புறமா சசிகிட்டையும் சரத்துக்கிட்டையும் சொல்கிறார், நீங்கள் இன்னொரு நாள் தனியாகவே வந்து போங்கோ அப்படின்னு சொல்லி பிரசாத் கொடுத்து அனுப்புகிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுது. அதனால் இப்படி சாதாரண தோற்றத்தில் இருந்தாலும் ஏன் பார்த்த உடனே இப்படி ஒரு ஈர்ப்பு வருது, இது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இவருக்கு ரொம்ப மனசெல்லாம் ஒரு துடிப்பிலேயே இருக்கும். இத்தனை நாள் என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன், அப்பா அம்மா என்னை வளர்த்தாங்க, படிப்பில் நான் நல்லா இருக்கேன், எல்லா விஷயத்திலும் நான் நல்லா எனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஆனால் எனக்கு உள்ளத்துக்குள்ளே உள்ளக்கிற ஒரு கேள்விக்கு என்னுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆன்சர் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அவர் பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு, இவர் எனக்கு சொந்தமானவர், நான் அவருக்கு அடிமை அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு வந்துடுது.
ஃபஸ்ட்டு விசிட்லி அப்படி ஆயிடுது. அந்த அதர் ரெண்டு குரு மகாராஜும் என்ன சொல்கிறாரு மற்றவங்ககிட்ட, ஓ இவங்க இங்கே வந்திருக்காங்க, அம்பாள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இவங்கெல்லாம் வந்து சேருவாங்க ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்வார். அப்புறம் அவர் விசிட் பண்ணுவார், குருதேவர் அவருக்கு தகுந்த ஆன்மீக பயிற்சி கொடுக்குறாரு, விஷயத்தை சொல்கிறாரு, கடகட கடகடன்னு மேலே வர்றாரு ஆன்மீகத்தில். இவங்க வீட்லேயும் கொஞ்சம் எதிர்ப்பு இருந்தாலும் சசி மகாராஜ் ரொம்ப உறுதியானவர். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் அவர்கிட்ட போகிறது என்ன உங்களால் என்னை தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியாக சொல்லி குருதேவர்கிட்ட அடிக்கடி போவார். சில நாட்டில் தங்க ஆரம்பிக்கிறாரு, ஏன்னா அந்த காலத்துலேருந்து அவருக்கு உடம்பு சில சரியில்லை, தொண்டையில் கேன்சர் வந்துடுது. இதெல்லாம் 1885 நடக்குது, 84-85. அப்புறம் குருதேவர் சேவை உடம்பு முடியாமல் ஆகி போயிடுது. அப்புறம் நிறைய நாள் தங்கி சேவை பண்ணிருக்குது, படிப்பில் கொஞ்சம் தடங்கள் ஏற்படுது, ஆனால் அவர் அதை பற்றி ஒன்றும் உரி பண்ணிக்கல. அப்புறம் காசிப்பூர் கார்டனுக்கு கூப்பிட்டு வர்றாங்க நோய் முத்தினுக்கு அப்புறம். அங்கே வந்து பல மாதங்கள் அது அடிக்கடி தங்க வேண்டியிருக்கும், அப்பப்போ போய் வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த சேவைன்னா அப்படிப்பட்ட சேவை, தாசிய பக்திக்கு அனுமானம் எப்படியும் ராமருடைய காரியத்தில் எப்படி ஒரு அனுமானம் தாசியனாக இருந்து, குருதேவருடைய வாழ்க்கையில் இந்த சசி அப்படி ஒரு தாசி பக்தியாக இருந்தார். அவர் என்ன வேணும்னு அவர் சொல்கிறதுக்கு முன்னாலேயே அதை உணர்ந்துக்கிட்டே அதை நிறைவேற்றி கொடுத்துருக்கிறார். எல்லாம் அப்படியே வியந்து போகிறாங்க. விவேகானந்தர், நரேந்திர, ராக்கால், பாபுராம், தாரக்கு சொல்லி நிறைய பேர் பைத்து ரொட்டீனில் அவருக்கு குருதேவர் சேவை பண்ணுறாங்க. ஆனாலும் இவருடைய சேவைக்கு முன்னால் அது ஒன்றுமே இல்லைன்றார் விவேகானந்தரே சொல்கிறார். என்ன பக்தி, என்ன குரு பக்தி! இது இப்படி ஆக ஆக குருதேவருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குது. ஆல்மோஸ்ட் எப்போவுமே இவர் கூடவே தங்கி அவருக்கு சேவை பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. சைமல்டேனியஸ் குருதேவர் இவங்க எல்லாரையுமே ட்ரெயின் பண்ணுறார். அந்த சன்னியாசி குரூப்பை, ஸ்ட்ராங்கான குரூப்பை உருவாக்குறார். ஏன்னா விவேகானந்தர் பிற்காலத்தில் சொல்கிறார், இந்த கூட்டத்திலிருந்து வரும் ஆன்மீக ஒளி இந்த உலகத்தில் 1500 வருடங்கள் நிலைத்திருக்கும், உலகத்துக்கு ஒரு ஒளிக்காட்டியாக வழிகாட்டியாக இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட அவ்வளோ ஒரு செஞ்சுரிக்கு, ஒரு மில்லேனியத்துக்கு கொடுக்குற ஒளி அங்கிருந்து உருவாயிருக்குன்னா அது எப்பேற்பட்ட சக்தியாக இருந்திருக்கு. அந்த ஆரம்ப ஒளி தீபங்கள், ஒரு சில தீபங்களில் இந்த சசியும் ஒருத்தர், அது ஆரம்பித்து குருதேவர் சமைச்சஸ் அவங்கள ட்ரைனிங் கொடுக்குறாரு. அப்புறம் கொஞ்ச நாளில் குருதேவர் 1886 August 15 காலம் ஆயிடுறார். இந்த உலகை விட்டு உடல் நீங்கிடுது. அந்த கடைசி நாளுக்கும் நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த வாழ்க்கையில் எழுதியிருக்கு. எவ்வளோ கண்ணுமன்னாலும் கொண்டு வருது. அப்படி 4-5 பில்லோவை வச்சுக்கிட்டு அது மேலே குருதேவர் படுக்கும் சாய் வச்சுட்டு அவருக்கு தண்ணி பால் ஊட்டுவார். ஆல் துருவ ஃபேன் வீசுவார். காசிப்பூரில் அவர் ஆஃப்டர் அவர் மணிக்கணக்காக குருதேவருக்கு ஃபேன் வீசிட்டே இருப்பார். 3 மணி 4 மணி நேரம் ராத்திரி போற வீசுவார். குருதேவரே சொல்லுவார், நீ போதப்பா, நீ கொஞ்சம் ஓய்வு விடும்பார். தூங்கவே மாட்டார். ஆனாலும் இவருக்கு இந்த நரேன் ராக்கர்ல எல்லாம் ஆன்மீகத்தில் அப்போவே ஈடுபடும் போது, இவருக்கும் கொஞ்சம் ஆன்மீகத்தில் சாதனை பண்ணணும்னு என்ன வரும்போது குருதேவர் இதை பற்றி கேட்குறாரு. குருதேவர், நான் கொஞ்சம் தியானம் பண்ணணும், ஆன்மீக நிலை எனக்கு வேணும்னு விரும்புகிறேன், நீ எனக்கு இது பண்ண மாட்டியா அப்படிங்கிறார். குருதேவர், ஓ அப்படியா, நீ தியான ஆன்மீகான்னு சொல்லி நீ இப்போ போனா நீ அதில் நீ நல்லா பண்ணுவேன், ஆனால் எனக்கு பண்ணுற இந்த சேவை தடங்கள் ஆகிடும், பரவாயில்லையா அப்படிங்கிறார். உடனே கை கூப்பிட்டு, உங்கள் சேவைக்கு தடங்களாக இருக்கிற எந்த ஆன்மீக சாதனையும் ஒரு பலனும் எனக்கு வேண்டாம், ஸ்ட்ரைட் அது சொல்லிடுறேன். குருதேவருக்கு ரொம்ப திருப்தி.
அந்த சொல்லுவாங்க, கேட்டால் கேட்டது மட்டும்தான் கிடைக்கும், கேட்கலன்னா எல்லாமே கிடைக்குங்கிற ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி இவர் கேட்காமலேயே, இவர் வேண்டாம்னு சொன்னதுனாலேயே எல்லாமே கிடைச்சிருச்சு. ஸோ குருதேவர் காலமானதுக்கப்புறம் அந்த உடலை எரிவு ஒட்டி அதை ஒரு குடத்துல வச்சு ஒரு ஒன் ஆஃப் தி சீடர் ராமச்சந்திர தத்தர் அவருடைய கார்டன் ஹவுஸில் ஒரு இதை எடுத்து பழம் எடுத்து அதில் அந்த குடத்தை வச்சு மண் மூடுறதுக்காக ஏற்பாடாயிருந்தது. அந்த நேரத்தில் தங்களுக்கும் ஒரு போர்ஷன் ஆஃப் குருதேவருடைய அந்த அஸ்திகள் எல்லாம் வேணுங்கிறதுக்காக விவேகானந்தரோட கலந்து ஆலோசித்து பாதி போர்ஷன் எடுத்து வந்து பல்ராம் போஸுங்கிற இன்னொரு பக்தர் வீட்டில் வச்சுடுறாங்க. இந்த ஒரு போர்ஷனை கீழே கிரிமேட் பண்ணும்போது உள்ளே வச்சு அது மேலே மண்ணு கல்லெல்லாம் தள்ளும்போது அப்பவும் அங்கே விசிறு வீசிட்டு இருப்பார். காசிப்பூரில் அந்த பாடி எரியுது, அந்த சிதைக்கு விசிறு வீசிட்டு இருப்பார் பக்கத்தில் நின்று, குருதேவா குருதேவா குருதேவான்னு சொல்லி. அது முடிஞ்ச அந்த அஸ்தியை போடும்போது அந்த கல் எல்லாம் அது மேலே அந்த குடத்து மேலே விழும்போது, ஐயோ குருதேவர் மேலே கல் விழுகுது கல் விழுகுது, அவருக்கு வலிக்குமே அவருக்கு வலிக்குமே அப்படின்னு அழுவார். விவேகானந்தர் தான் அவர் தோல் தாங்கி அந்த பக்கம் கூட்டு போவார், அவர் கண்ணை மூடிடுவார். நாங்க அதை பார்க்க வேண்டாம் சசி, பார்க்க வேண்டாம் சசி. அவர் பொறுத்தவரையில் குருதேவருக்கு காலமாகவே இல்லை, மரணமே ஆகலை, அவர் உயிரோடு இருக்கிறார், அந்த அஸ்தியிலே உயிரோடு இருக்கிறார், அந்த விசிறுவிச்சுட்டு இருக்கிறார், கல்லை உழந்து ஐயோ அவருக்கு வலிக்குதேங்கிறார். இதெல்லாம் பார்த்தவங்க எல்லாம் அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறார். அப்படிப்பட்ட ஒரு குரு பக்தி, தாசிய பக்தி. அது ஒரு முதல் பார்ட்டு. குருதேவர் மறைவு ஆனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து நீ வந்துடுன்னு சொல்லுவாங்க. அவர் கொஞ்ச நாள் போவார், ஏன்னா உடனே மற்றவங்களுக்கு தங்குறதுக்கு இட ஏற்பாடுக்கு ஆகலை. அப்புறம் அந்த பாராநகர் மடம் உடனே கிடைச்சிடுது கொஞ்ச நாளில், ஒரு கொஞ்சம் 7 ரூபாவுக்கு என்னமோ அந்த காலத்தில் வாடகைக்கு கிடைச்ச உடனே அங்கே போய் விவேகானந்தர் உட்பட மற்றவங்களை அங்கே தங்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த வீடு ஒரு பாடடைந்த பேய் பங்களான்னு சொல்லுவாங்க, அங்கே போய் தங்குறாங்க. ஒரு ஃப்ளோரில் பாம்பு தேள் இருக்கும், இன்னொரு ஃப்ளோரில் வௌவால் இருக்கும், இது ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற ஃப்ளோரில் இவங்க தங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தபஸ் வாழ்க்கையான அமைந்தது. ஸோ பாரநகர் மடம் ஆரம்பித்த உடனே சசி வந்துடுறாரு, வீட்டிலேருந்து வந்துடுறாரு. அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோ வச்சிருக்கு, இன்னுக்கும் அந்த 2-3 ஃபோட்டோ இருக்குது. அந்த பூஜை பண்ண ஃபோட்டோவில் ஒன்று இன்னும் நம்முடைய சென்னை மடத்தில் இருக்குது. அந்த ஃபோட்டோவை வச்சு அவருக்கு தினமும் அங்கே பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி அங்கே பஜனை பண்ணி அவங்க ஆன்மீக சாதனை ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, எல்லாரும் வாழ்க்கையிலும் இது வந்திருக்கும். டைரக்ட் டிசபிள் லைஃப் படிக்கும்போது வாழ்க்கைன்னு அப்படிப்பட்ட ஒரு தவ வாழ்க்கை. காலையிலிருந்து இந்த 8-10 பேர் சன்னியாசீடர்கள் அப்பப்போ ஹவுஸ் ஹோல்டர்ஸ் தம்புவாங்க. காலையில் 5 காலை 2 மணி 3 மணிக்கு எழுந்திரிச்சு தப ஜப தியானத்தில் உட்காந்தான். அன்னைக்கு ஹோல் டே சாயந்தரம் 6 மணி 6:30 வரைக்கும் அவங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க. 10 மணி நேரம் 15 மணி நேரம் உட்காந்துருப்பாங்க, அசையாம ஆடாம இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தவ வாழ்க்கை வாழணும்னு அந்த வயசுல அவங்க எல்லாருக்கும் அப்ப 18, 20, 25 அவ்வளவு வயசு சொல்றாங்க. பேய் இருந்தாலும் கூட எங்களை பார்த்து ஓடி போயிருக்கும், அப்படிப்பட்ட தவ வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னமோ அது குருதேவர் அனுகிரகம் இருந்தாலும் தபஸ் பண்ணணும்னு சொல்லி அப்படி ஒரு தப வாழ்க்கை ஏற்பட்டு. ஆனால் சசிமராஜ் மட்டும் அப்படி உட்காந்து தியான ஜபம் பண்ணுறதுக்காக உட்காரணும்னு விரும்பலை. ஏன்னா குருதேவர் இங்கே உயிரோடு இருக்கிறார், அந்த ஃபோட்டோவில் அந்த இருக்கிற அந்த அஸ்தியில் உயிரோடு இருக்கிறார், அவருடைய சேவை எப்படி தடப்படக்கூடாது இல்லையா? எப்படி அவர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு அதிகாலையிலிருந்து பல் வளர்க்குறதுலேருந்து அந்த வேப்பங்குச்சி தண்ணியோட கொண்டு போகிறாரோ கடைசி வரைக்கும் அவர் பண்ணிட்டு இருந்தார். 1911 இவருக்கு மரணமாகிற வரைக்கும் பண்ணிட்டு இருந்தார். இதை கொண்டு போவார்,
குருதேவர் பல்வழுக்கி, அப்புறமா அவருக்கு கொஞ்சம் நைவேத்தியம் படுத்தி காப்பி மாதிரி ஏதோ நைவேத்தியம் பண்ணுவார். அப்புறம் பூஜைக்காக நான் ஏற்பாடு பண்ணுவாங்க. பூஜைன்னா அது சாதாரண இது இல்லை, அந்த காலத்தில் ஒன்றுமே கிடைக்கிறதில்ல. இவங்க எங்கே போனாலும் நிறைய பேர் திட்டி அனுப்புவாங்க, ஏன் உங்களுக்கு சின்ன பசங்களுக்கு வேலை இல்லை, அந்த உங்கள் குருநாதான்னு சொல்லிட்டு அலையிறீங்க, ஏன் அவர் தானே போயிட்டார், இப்போ வீட்டுக்கு போய் உடனே ஒழுங்காக பெற்றோரோடு இருக்கலாமே அப்படின்னு திட்டுறாங்க. இவங்க எதுவுமே காதல் வாங்கலன்னு, இவங்களுக்கு என்ன, இவங்க இவங்களுடைய வாழ்க்கை என்னங்கிறது அவங்களுக்கு புரியறது இல்லையா. பூ பறிக்க போவாரு, பூ கிடைக்கிறது இல்லை, அலைஞ்சு அலைஞ்சு கொஞ்சம் பூ கிடைக்கும். அந்த காலத்தில் இவரோட தங்கிறதுக்கு சுவாமி விரஜானந்தஜி காளிகிருஷ்ணன் சொல்லி அவர் கூட இவருக்கு அசிஸ்ட் பண்ணுவார். அவர் சேர்ந்தார், அவரு கூட கூப்பிட்டு போவார், அவரு பூஜைக்கு அசிஸ்ட் பண்ணுவார். மற்றவங்க எல்லாம் தியானத்திலேயே இம்மர்ஸ் ஆகியிருப்பாங்க. என்னமோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் பூ பறிச்சு வந்து குருதேவருக்கு எல்லாம் பூ பண்ணிட்டு அந்த கூடைய வச்சு அந்த ஆணி வச்சிருக்க ஆணி மாட்டும் போட்டு மாட்டிட்டு டெய்லி குருதேவர்கிட்ட வேண்டாடுறாங்க, குருதேவா தயவுசெய்து ஒரு சின்ன நிலத்தை எங்களுக்கு கூட அங்க உனக்கு ஒரு 10 செடியாவது வச்சு அதுல இருந்து நான் பூ பறிச்சு உங்களுக்கு போடணும், உன் பூக்காகவே நான் நிறைய அலைய வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அந்த கூடை எங்க வச்சுட்டு அவன் வேண்டுவாராம். அப்படியே அந்த பிரம்மச்சாரி காளிகிருஷ்ணன் அப்படியே அவருக்கு கண்ணீர் வருது, என்ன இப்படி வேண்டாரு உருக்கமா, பல நாட்கள் பல வருடங்கள் அப்படி வேண்டுறாங்க, ஆனா அப்ப கூட ஒன்றும் கிடைக்கல. குருதேவருடைய பூஜைக்கு ஒரு கொஞ்சம் பூவுக்கு இடம் இல்லை, இடம் வேணும்னு அப்படி வேண்டினாரு. இன்னைக்கு வேலூர் மடத்தை பார்த்தா மடப்பூரா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பூக்கள் இருக்கு. ஏன் நம்முடைய சென்னை மடத்திலேயே சாமிஜி கௌதமஞ்சி பார்ப்பாரு, என்ன இவ்வளோ பூ பூத்திருக்கு, ஆயிரக்கணக்கான பூக்கள் இருக்கு. குருதேவருக்கு இதில் இருந்து தான் இன்னைக்கு பூஜை எல்லாம் நடக்குது. நமது மடங்கள் சில மடங்கள் எல்லாம் போனால் நம்பவே முடியறதில்லை, எங்க வெளியில கிடைக்காத வெரைட்டிஸ் ஆஃப் பூ எல்லாம் நம்ம மடங்களில் இருக்கு, குருதேவர் சேவிக்க நடக்குது. இது எல்லாத்துக்கு காரணம் அன்னைக்கு சசிமராஜு கண்ணீரோட வேண்டினந்த காரணம். அப்புறம் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணாலும் நைவேதியத்துக்கு பல நாட்கள் ஒன்றும் கிடைக்காம போயிடுது. பக்கத்து தோட்டத்தில் போய் அந்த வாட்ச்மேன் கிட்டையும் அந்த ஓனர்கிட்டயும் போராடி ஒரு 2-3 காய்கறி வாங்கி வருவார். பல நாட்கள் அவங்களுக்கு திட்டுவாங்க, என்ன உங்களுக்கு வேற வேலை இல்லையா, ஏதோ வேலை செஞ்சு சமாளிக்க வேண்டியதுன்னு அவர் சொல்றாரு, வேலை தேடிக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்க. அப்புறம் அவங்க ஏதோ சொன்னதுனால பக்கத்து இன்னொரு இடத்துல போய் சசிமாராஜ் ஒரு ஸ்கூல்ல டியூஷன் எடுப்பார், டியூஷன் எடுத்து அதில் வர்ற சம்பளத்துல இந்த காய்கறி கொஞ்சம் அரிசி வாங்கி வருவார். மற்ற இல்லற பக்தர்கள் முடிஞ்ச அளவுக்கு பண்ணாலும் இங்க நிறைய பேர் இருக்கிறதுனால அது பத்தல. ஸோ நிறைய நாட்கள் அவமானப்பட்டு அந்த காய்கறியில வாங்கி வந்து அதை நைவேத்தியம் பண்ணி குருதேவருக்கு படைச்சு அந்த இதெல்லாத்த ஒரு உருண்ட மாதிரி பண்ணி இங்க தியானத்துல அமர்ந்து இருக்கிற இந்த சகோதர சீடர்களுக்கு சாப்பிட்டு இருப்பார். அவங்க உணவு உள்ள உடலும் ஞாபகம் இல்லாம உட்கார்ந்து இறை சிந்தனை நின்றுருக்கும். அவர் என்ன சாமிஜி சொல்ற, சில நாட்கள்ல அவங்க தியானத்திலிருந்து வராதுக்கு இழுத்தழுத்து பார்ப்ப வரல, அந்த தடியில அடிப்பாராமா சகோதரர், தடியில அடிச்சு அந்த உடல் நாம கொண்டு வந்து வாயை திறந்து இவர் அந்த உருண்ட பால் மாதிரி பண்ணதான் வாயில ஊட்டி தண்ணி ஊத்துவாராம். அவங்க அதே சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் தியானத்துல இருக்கும், மறுநாள் வரைக்கும் தியானம் நம்பவே முடியல. பழங்காலத்துலதான் இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்ற, இந்த காலத்துல இப்படி நடந்திருக்கு. அப்பேற்பட்ட ஒரு தியான வாழ்க்கை இவங்க வாழ்ந்திருந்தாரு, அவங்கள தாய் போல இருந்து காத்திருக்கிறார் சாமிஜி சொல்றாரு. சசி மட்டும் இல்லாம இருந்திருந்தா மடமே இல்லைங்கிறார், இஸ் தி பில்லர் ஆஃப் அவர் மட்டேங்கிறார். அவர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம யாரு இல்லை அப்படின்னு சொல்ற. அதனால்தான் அவருக்கு அவங்க சன்னியாச தீட்சை எடுக்கும்போது சசிக்கு தான் நினைச்சார், விவேகானந்தத்துக்கு முன்னால் நினைச்சார், இந்த குருதேவர் அவரோட ராமகிருஷ்ணாங்கிற பேரை தானே எடுத்துக்கணும், தனக்கு வைக்கணும்னு விரும்பினாரு. ஆனா தன்னை விட
பொருத்தமானவர் சசிதான் சொல்லி சசிக்கு ராமகிருஷ்ணா ஆனந்தா அப்படின்னு ராமகிருஷ்ணர்லயே ஆனந்தத்தை இருக்கிறவர் சொல்லு சசிக்கு அந்த பேர். அந்த பெரிய ஹிஸ்டரி பார்த்தா நம்பவே முடியறதில்ல அந்த அளவுக்கு ஒரு தவ வாழ்க்கை, அந்த அளவுக்கு குரு பக்தி, தாசி பக்தி. அது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, 11 வருடங்கள் அங்க சேவை நடந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் கூட வெளியில் வந்தது கிடையாது. மற்ற சகோதர சீடர்கள் எல்லாம் அங்கங்க யாத்திரைக்காக அதுக்காக போனாங்க, பட் இவர் எப்போதுமே போகவே இல்லை, எங்கேயும் போகலை. குருதேவர் விட்டு எங்க போறது பாரு கேட்டா, நீங்க வந்து அந்த கோயிலுக்கு போகலையா இல்ல காசிக்கு போகலையா அப்படின்னா, குருதேவர் விட்டு எங்க போகுது, அவருக்கு யார் சாப்பாடு போடுவா, உணவு கொடுப்பா, யார் பூஜை பண்ணுவா அப்படின்னு. 11 வருடங்கள் நடக்குது. இந்த நடுவுல தான் விவேகானந்தர் யாத்திரை பாரத முறை பரிகிரமம் எல்லாம் பண்றாரு, 2-3 வருஷம் கழிச்சு வர்றாரு. சென்னை மக்கள் ஆதரவோடு அமெரிக்கா போறாரு, நல்ல வெற்றி கொடி காட்டி நாட்டி 4 வருஷம் கழிச்சு மறுபடியும் வர்றாரு. சென்னைக்கு வரும்போது தான் சென்னை பக்தர்கள் கேட்குறாங்க, சாமிஜி இவ்வளோ பெரிய ஒரு ஒரு உற்சாகத்தையும் ஒரு உயிரோட்டத்தை நம்ம மதத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் கொடுத்துருக்கீங்க, குறிப்பாக சென்னையில் இவ்வளோ பெரிய ஒரு ஒரு மூமெண்ட்டை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க, இது தொடர்ந்து இருக்கணும்னா ஒன்று நீங்கள் இருக்கணும் இல்லைன்னா யாராவது நீங்கள் அனுப்பணும் அப்படின்னா. அப்போ சாமிஜி அப்படியே யோசனை பண்ணிட்டு, இது எல்லாம் விவேகானந்தர் இல்லத்தில் நடந்த நிகழ்ச்சி. சாமிஜி யோசனை பண்ணிட்டு, நீங்க எல்லாம் கேட்குது நல்லதுதான், உங்களுக்கு நான் ஒருத்தரை அனுப்புறேன், அவர் வந்து இந்த தென்னிந்தியாவுக்கு பொருத்தமானவராக இருப்பார், இங்க இருக்கிற எல்லா அந்தணர்கள் ஆர்த்தடாக்ஸ் அந்தணர்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாரும் காட்டிலும் மிகவும் இந்த சாஸ்திரங்களில தெளிவானவராகவும் பூஜையில கற்றவராகவும் எல்லா விதத்திலையும் அவர் நல்லவராக இருப்பார், நான் அப்படிப்பட்டவர் ஒருத்தர் அனுப்புறேன்னு சொல்லி அங்கிருந்து விவேகானந்தர்லேருந்து அந்த படியில் இறங்கி வரும்போது சசிமாராஜ் மனசில் வச்சுக்கிட்டு சொல்கிறாரு. அவங்களுக்கும் சந்தோஷம், சரி யாரோ ஒருத்தர் வர்றாங்க. அப்புறம் சாமிஜி சென்னையில் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு இதை ஆரம்பித்து மக்கள் எல்லாருக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்துட்டு கல்கத்தா போகிறாரு. அங்கேயும் ஒரு உற்சாக வரவேற்பு. அப்புறமா கொஞ்ச நாள்லேயே சசிமாராஜை கூப்பிட்டு சொல்கிறார், சசி நான் சென்னை மக்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்துருக்கேன், என்னுடைய சகோதரர்கள் ஒருத்தர் அனுப்புகிறேன், அவர் உங்களோட இருந்து எங்களுடைய கருத்துக்களை சொல்லுவார் அப்படின்னு சொல்லியிருக்கேன், நீ தான் அதுக்கு பொருத்தமானவன், நான் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கேன், நீ போகணும் அப்படிங்கிறார். 11 வருஷம் குருதேவர் உயிருள்ள ஒரு ஆத்மாவாக ஒரு சரீரத்தில் இருக்கும்போது எப்படி சொன்னால் அதே மாதிரி அவர் போட்டாவுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்த சசிமாராஜ் தன்னோட லீடர் சொன்ன உடனே மறுபேச்சே சொன்னது, சரி உங்க உத்தரவுன்னு சொல்லி உடனே கிளம்புறார். அந்த காலத்துல அவர் மார்ச் 17ஆம் தேதி அங்க வருவார் சென்னைக்கு. 1897 மார்ச் 17ஆம் தேதி சென்னைக்கு அவர் முதல் முதலாக வர்றாங்க. தன்னோட ஒரு ஃபோட்டோ, குருதேவர் ஃபோட்டோ, ஒரு 2 துணியை மட்டும் எடுத்துக்கிட்டு வர்றாரு. அவர் இங்கே அலசிங்க பெருமாள், நஞ்சுண்டர் ராவ், பிலிகிரி ஐயங்கார் இவங்க எல்லாம் சேர்ந்து அவரை ரிசீவ் பண்ணுறாங்க. முதல்ல அந்த விவேகானந்தர் இல்லத்து பக்கத்தில் ஒரு இடத்துல தங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் விவேகானந்தர் இல்லத்திலேயே அந்த கீழ் அறையில் ஒரு அவருக்கு பெரிய ஒரு குருதேவர் கோயிலுக்கும் அவர் தங்கிறதுக்கு ஏற்பாடு ஆகுது. அங்கிருந்து முதல் ராமகிருஷ்ண மடம் சென்னையில் ஆரம்பிச்சது அங்கே தான், 1897. அதுக்கப்புறம் அங்கிருந்து சேவை நடக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறாரு, சாமிஜி லெட்டர் எழுதாரு, எப்படியெல்லாம் இருக்கணும், எந்த மாதிரி பண்ணணும்னு சொல்கிறாரு. ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் பரவாயில்ல இருந்து, அப்புறம் போக போக இவருக்கு இந்த லோக்கல் ஆதரவு அவ்வளோ வரலை.
எதிர்பார்த்த அளவுக்கு வரல, அதனால ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருந்தது. அப்புறம் இவரே சில இடங்களுக்கு சொற்பொழிவுக்கு போவார், கலெக்ஷன் போவார், எல்லாம் பண்ணுறாரு. இருந்தாலும் பல நாட்களில் வறுமை ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுது. கூட ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க, சச்சிதானந்தர் சாமின்னு சொல்லி மறுபடியும் இருப்பாங்க. இது சில நாட்களில் அப்படி ஒரு ஆக்சிடென்ட்க்கு போயிடுது. குருதேவர் படைக்கிறதுக்கு அந்த ஸ்டோர் ரூமில் ப்ராக்டிக்கலி ஒன்றுமே இல்லாமல் ஆகி போயிடுது. அப்படிப்பட்ட ஒரு வறுமை. மற்றவங்கெல்லாம் என்ன முடிஞ்சதோ பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் அப்பப்போ செலவாயிடுது. நிறைய பேர் வந்தால் உடனே அந்த ஏழைகளுக்கு சமைச்சு போட்டு விடுவார், விருந்தினர் வந்தால் சொல்லிடுவார், கொடுத்து விடுவார். அப்படி ஒரு சூழ்நிலையிலெல்லாம் இவர் மனசு ரொம்ப வேதனைப்படுது. என்ன இப்படி நிறைய நினை இப்படிப்பட்ட இடத்துக்கு அனுப்பிட்டாரு அப்படின்னு கொஞ்சம் வேதனைப்படுவார். இருந்தாலும் ஆறுதல் ஆகிடுவார். எனவே இது குருதேவர் காரியம், எப்படியாவது நம்ம நல்லபடியாக நடத்திடணும். கொஞ்ச நாளில் ஏதாவது ரூபத்தில் உதவி வரும். ஆனால் பல வருடங்கள், பல நாட்கள் எந்த உதவி இல்லாது இருக்கும்போது அவர் கோபம் ரொம்ப வந்துடுது. இன்னைக்கு உனக்கு படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எதுவும் வரலன்னா அந்த பீச்சிலிருந்து அந்த மணலை எடுத்து உருண்டையாக்கி உனக்கு படைக்கிறேன், அந்த உருண்டையை நான் சாப்பிட்றேன்னு சொல்கிறேன். அப்படி ஒரு நிலைக்கு அன்னைக்கு போகும்போது அந்த பூஜை நேரத்துக்கு கொஞ்சம் முன்னால் ஏதோ ஒரு ரூபத்தில் நிறைய பொருட்கள் வருது, அதை படிக்கிறாரு. அப்படிப்பட்ட வறுமையான நாட்கள் இருந்தது. கிட்டத்தட்ட 10 வருடங்கள் அங்கே வாழ்ந்தார். ஆனாலும் அந்த கஷ்டத்துக்கு நடுவுலையும் குருதேவர் சேவை பண்ணிட்டு இருந்தார். நிறைய தேச தலைவர்களை உருவாக்கிட்டு இருந்தார். அந்த காலத்தில் விவேகானந்தர் கூட இருந்த சகோதரர்களிடம் தெரிஞ்சு நிறைய பேர் நிறைய இடங்கள்லேருந்து வருவாங்க. வந்து அவர்கிட்ட பீச்சில் உட்காந்து பேசுவாங்க. அவர் எல்லாரும் சொல்லுவார் நம்ம நாட்டின் பெருமைகளை, சாஸ்திரங்களை பற்றி, எதிர்கால இந்தியா பற்றியில் என்ன பண்ணணுங்கிறது சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து நிறைய பேர் கப்பலோட்டிய தமிழருக்கு வழிகாட்டினதே அவர் தான். வஉசிக்கு பாரதியார் வந்திருக்கிறாரு, சுப்பிரமணிய சிவா வந்திருக்கிறாரு, பெரிய பெரிய ஜட்ஜஸ் எல்லாம் வந்து பேசியிருக்கிறார். அது தொடர்ந்துட்டே இருந்தது. இந்த பக்கம் ஒரு மாதிரி வறுமையாக இருந்தாலும் அது தொடர்ந்துட்டே இருந்தது. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அந்த விவேகானந்தர் இல்லம் வந்து மறு விற்பனைக்கு ஆக்ஷனுக்கு வந்துடுறதுனால அங்கிருந்து அவர் வெளியேற வேண்டியதாயிடுச்சு. அப்போ ஒரு கொண்டையா செட்டியார்ன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு பயஸ் மேன், பிளஸ்ட் மேன், அவர் வந்து மயிலாப்பூரில் ஒரு இடத்த மடத்துக்கு தானமாக கொடுக்குறேன்னு சொல்லி, டொனேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி, இப்போ நாம் இருக்கிற மயிலாப்பூர் மடத்துடைய முக்கியமான அந்த இடத்த அவர் தானமாக கொடுத்துருக்குறார். பெரிய ஒரு ராமகிருஷ்ண மடத்தின் ஹிஸ்ட்ரியில் அவர் ஒரு பெரிய நிகாத ஒரு புகழ்பெற்றவர் அந்த கொண்டையா செட்டி. அவர் கொடுத்த இடத்துல முதல் முறையாக ஓன் பிளேஸில் சசிமாரன் வந்து தங்குறாரு. டாக்டர் நஞ்சுண்ட ராவ், அலசிங்கர் போன்ற உதவி பண்ணுறாங்க. இங்கே வந்து ஆரம்பத்தில் இப்போ இன்றைக்கி நம்ம சசிமாரன் மண்டபம் கட்டி இருக்கிற இடத்துல அந்த ஆரம்பத்தில் அந்த மடம் ஆரம்பிக்கப்படுது. லோக்கல் மக்களுடைய ஹெல்ப்போடு அது பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் தான் சாமிஜி வந்து உடல்நிலை குறைவாக செகண்ட் டைம் அமெரிக்கா போகணும்னு சொல்லி வருவார். கப்பலில் வரும்போது கப்பல் அப்போ வந்து பிளேக் நோய் இருந்ததுனால கப்பல் வந்து சென்னை ஹார்பரில் இறங்க விடல. அதனால் இவர் போய் போட்டில் போய் சாமிஜி ஒரு சிவபெருமானாக நினச்சி அந்த கப்பலையே இந்த சின்ன போட் மூலியமாக வலை வந்து சாமிஜிக்கிட்டு வணங்குறாரு. சாமிஜி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. பண்ணிட்டு அங்கே சாமிஜி இந்த குருதேவர் பூஜைக்காக கொண்டு வந்த கங்கா ஜலம் தீர்த்தத்தை ஒரு பெரிய பானையில் கயிறு கட்டி கீழே இறக்குறாரு. அதை அவர் வாங்கி வந்து அதை பூஜை பண்ணுறாரு. அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து பூஜை பண்ணிட்டு மீது கங்கா ஜலத்தை அப்படியே வச்சிருக்கிறாரு. இன்னைக்கும் நம்முடைய கோயிலில், ராமகிருஷ்ண மடம் மயிலாப்பூர் கோயிலில், சாமிஜி கொண்டு வந்த அதே பாத்திரத்தில் அதே ஜலம் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது ஒரு ஹிஸ்டாரிக் திங். ஸோ அதுக்கப்புறம் சாமிஜி அமெரிக்கா போய் வர்றாரு. வந்தக்கப்புறம் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு சாமிஜிக்கு. 1902 எல்லாம் ஒன்றுல எல்லாம் சசிமரை கூப்பிடுறாரு. ஃபியூச்சர் இன்னும் மெட்ராஸில் முடிச்சில் என்னென்ன பண்ண வேண்டிய சவுத் இண்டியாவில் பண்ணணுங்கிறதுக்க விஷயத்த சொல்கிறதுக்காக கூப்பிடுறாரு. இவர் இங்கிருந்து போகிறாரு. இந்த புது மடத்துக்கு வந்ததுக்கப்புறம் 4 வருஷம் கடின உழைப்பில் 400 ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கிறார்.
அதை கொண்டு போய் சாமிஜியின் பாதத்தில் வச்சு சரண்டராக பண்ணுறார் சாமிஜி. என்னால் இவ்வளோ அதை கலெக்ட் பண்ண முடிஞ்சது, நம்முடைய வேலூர் மட சேவைக்கு இதை பயன்படுத்துவாங்க. சாமிஜி அதை பார்த்து அப்படியே மனசு அப்படியே நெகிழ்ந்து போகிறார். அதை பற்றி அவருக்கு லெட்டர் எழுதுகிற கண்ணீர் மல்க லெட்டர் எழுதுகிறார் நிவேதிதாக்க. இந்த ராமகிருஷ்ணானந்தர் மாதிரி ஒரு ஜீவனை பார்க்கவே முடியாதம்மா, அப்படிப்பட்ட ஒரு இது பண்ணியிருக்கிறாரு. நான் அழிஞ்சாலும் நான் ரெண்டு பேரை இந்த உலகத்தில் விட்டு போயிருக்க போகிறேன், அவங்க மூலியமாக மீண்டும் இந்த உலகம் முழுக்க ஆன்மீக செழிக்கும் அப்படிங்கிறார். அதில் ஒருத்தர் ராமகிருஷ்ணானந்தர் சொல்றார், ஒன் சீட் இஸ் இனஃப் டு ரீஃபாரஸ்ட் த ஹோல் வேர்ல்ட் மை சிஸ்டர் அப்படின்னு சாமிஜி சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு அபிமானம் இவர் மேல் வச்சிருக்கிறார். அப்புறம் ராமகிருஷ்ணந்த சென்னைக்கு வந்துடுறாரு. ஆனால் மயிலாப்பூருக்கு வர்றதுக்கு முன்னாலேயே 1902 ஜூலை 4 ராமகிருஷ்ணந்தர் விவேகானந்தர் இல்லத்திலேயே ஸ்டில் இருக்கும்போது ஒரு நாள் சாயந்தரம் 9 அந்த நாள் தான் ஜூலை 4 பூஜை அறியில் இவர் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது சாமிஜி திடீர்னு கண் முன்னால் வந்து நிற்கிறார். நின்றுட்டு, சசி நான் இந்த உடலை விட்டு போயிட்டேன், இந்த உடலை உகுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அதை துப்பி காட்டுற, இந்த மாதிரி என்ன ஜஸ்ட் ஐ ஸ்பேட் அவுட் மை பாடி அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சாமிஜி உடனே மறைஞ்சிடுறார். இவர் உடனே பக்கத்தில் இருந்த பிரம்மச்சாரியவர் கூப்பிட்டு, என்னமோ இப்படி இல்லை திடீர்னு ஒரு விஷன் வந்தது, சாமிஜி இப்படி வந்து சொல்லிட்டு போறாரு, என்ன ஆச்சு அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை தான், பட் ஏன் இப்படி வந்து சொல்லிட்டு போறான்னு சொல்லி வெயிட் பண்றாங்க. அப்பெல்லாம் வேற வசதி இல்லை உடனே கம்யூனிகேட் பண்றதுக்கு. மறுநாள் தந்தி வருது, அதே நேரத்துல சாமிஜி அங்கே தன்னுடைய பூத உடலை உகுத்திருக்கிறார். சாமிஜி தன்னுடைய மரணத்தை இங்க வந்து விவேகானந்த இல்லத்துல சசி மகாராஜுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறார். அது ஒரு பேரு பேரடியா இருந்திருக்கு. அப்புறம் சாமிஜி இல்லாதன பிரம்மானந்தி இருந்தாரு, மற்ற அன்னையார் உயிரோடு இருந்தாங்க. அதனால ஆன்மீக வாழ்க்கை மயிலாப்பூர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அந்த ஹெல்ப் வந்தது. முதல் முறையாக பிரம்மானந்தர் கூப்பிட்டு வந்தாரு, அப்புறம் அன்னையாரையும் கூப்பிட்டு வந்தார். அன்னையாரை கூப்பிட்டு வந்து நம்முடைய மடத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பில்டிங்ல தான் அன்னையார் 1 அங்கே இருந்தாங்க. நிறைய யாத்திரைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அன்னை இந்த ஜெகன் மாதா தமிழ்நாட்டுக்கு கால் வைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி கூப்பிட்டு வந்து சேர்த்தார். அன்னை இங்கே கூப்பிட்டு வந்து மதுரை ராமேஸ்வரம் போன்ற எல்லா இடங்களும் கூப்பிட்டு வந்து, அப்புறம் மெயின் டைம் இவருடைய அயராத உழைப்பான பெங்களூர்லேயும் ஒரு மடம் வந்திருந்தது, அங்கேயும் அன்னை போய் 1 தங்கியிருந்தார். அப்பேற்பட்ட சேவையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அன்னை வந்து திரும்பி போனதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் யாத்திரை போயிருக்கிறாரு, லெக்சர் கொடுத்துருக்கிறாரு. அவர் போகாத இடமே இல்லைன்னு சொல்லல, சேலம் தருமபுரி அந்த பக்கம் ஏரியா திருநெல்வேலி கேரளா எர்ணாகுளம் எல்லா இடத்துலையும் போயிருக்கிறார். இங்கெல்லாம் மீன் டைம் 1906 ஸ்டூடெண்ட்ஸ் ஹோம்ல ஒரு இடம் வேணும்னு, 7 வழியில பார்க்குறாரு, அநாதைகளாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முதல்ல மடத்தை கூப்பிட்டு வந்து, அப்புறம் இந்த ராமானுஜம் அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஆரம்பித்து அவங்கள கூப்பிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி மக்கள் இருக்காங்க, இவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணி ஆகணும், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, உதவி இறைவன் உதவி எப்படியாவது நம்ம வரும்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் ஹோம் ஸ்டார்ட் பண்ணார். 2 குழந்தைங்க 3 குழந்தைங்களை வச்சு ஆரம்பித்த ஸ்டூடெண்ட்ஸ் ஹோம் 100 கடந்து இன்னைக்கு 680 இலவசமாக வருஷப்பூரா படிக்க வச்சுருக்கு. வருஷத்துக்கு 670 உணவு உடை இருப்பிடம் எல்லாம் முடிச்ச இருப்பு இலவசம். 1000 ஏழை அநாதை மாணவர்களை படிக்க வச்சு பெரிய இடத்துக்கு அமர வச்சிருக்குது இந்த ஸ்டூடெண்ட்ஸும். நினைச்சு கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு இதை கேட்குற இந்த மக்களில் 1000 மக்கள் முன்னாள் மாணவர்களாக இருந்திருக்கலாம். அது எல்லாத்துக்கும் காரணம் அவருடைய அயராத உழைப்பு, அந்த எண்ணம் வந்து. அப்புறம் அதே டைம்லேயே தான் நார்த் மெட்ராஸில் மின்ட் ஏரியாவில் இருக்கிற நம்மளோட ஸ்கூல் நேஷனல் ஸ்கூல்னு சொல்லி அவர் சசிமராஜ் ஆரம்பித்து வச்சது. அப்படி பல நல்ல காரியங்கள் எல்லாம் ஆரம்பித்து வச்சார். நிறைய இடங்களில் அவருக்கு நல்ல வரவேற்பு. அப்புறம் மீன் டைம் தமிழ்நாட்டு கல்ச்சரை நல்லா படித்து, குறிப்பாக
ராமானுஜர் பத்தி மிகவும் ஈடுபாடு கொண்டு அவர் பிறந்த இடத்துக்கெல்லாம் போய் ஸ்ரீரங்கம் ஸ்ரீபெரும்புதூர் எல்லா காஞ்சிபுரம் எல்லாம் போய் பல அரிய தகவல்களை சேகரிச்சு அந்த காலத்திலேயே அவர் பத்தி ரொம்ப ஒரு முக்கியமான புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். அது இன்னைக்கு வங்காளத்துல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு. இப்ப கூட வைணவ தலைவர்கள் பலர் ராமகிருஷ்ணானந்தர் எழுதின அந்த புக்கு ராமானுஜர் பத்தி புக்கை தான் மிகவும் ஒரு ஆதாரப்பூர்வமான புக்கை எடுத்துக்கிறாங்க. வெரி அத்தன்டிக்கேட். அப்படி ஒரு கிராஃபிக்கா ஆழ்வார்கள் பத்தியெல்லாம் எழுதி ராமன் எழுதியிருக்கிறார். இது எல்லாத்துக்கும் எங்க டைம் கிடைச்சி எந்த சக்தி கிடைச்சிருக்குன்னு தெரியல. அப்படி பண்ணியிருக்காரு, லெஜெண்டர். இதெல்லாம் பண்ண பண்ணி பண்ணி நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்ணி நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு திடீர்னு இவ்வளோ வேலை, காலையிலிருந்து எந்திரிச்ச ராத்திரி வரைக்கும் அவ்வளோ வேலை. மயிலாப்பூர்ல எல்லாம் குருதேவருடைய பர்த்டே வந்தோம்னா அப்படி ஒரு விழாவை பண்ணி ஏழைகளுக்கு உணவு படிக்கிறது, அவங்களுக்கு துணி கொடுக்கறது, அப்படி ஒரு கருணை. இதுக்கு நடுவில் பிரம்மானந்தர் அப்பப்போ வந்து இவரோட கூட தங்கி போவார், அவர் ஆதரவு கொடுப்பாரு, சப்போர்ட் பண்ணுவார். நிறைய இடங்கள் இவர் ரெமினிசன்ஸ் நிறைய பேருக்கு, சிஸ்டர் தேவமாதா, அப்புறம் ஆரம்பத்தில் ஒரு கூட இருந்த நல்ல சாதுங்கள் எல்லாம் ரெமினிசன்ஸ் பார்த்தா கண்ணீர் வரும். கபாலி கோயில் எல்லாம் தேர் நாள் எல்லாம் தேர் இழுப்பார் இவர். எல்லா விஷயத்திலும் அவர் கலந்து கொண்டு அயராது உழைச்சதுனால உடல்நிலை ரொம்ப மோசம் ஆயிடுச்சு. அப்புறம் 1911 உடம்பு முடியலான்னு வேலூர் மடத்துலேருந்து கூப்பிட்டு கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் எடு, அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கடைசியா சென்னையிலிருந்து 1911 போறாரு. போன இடத்துல உடம்பு ரொம்ப முடியாம ஆயிடுது. அந்த காலத்துல இந்த டிபி நோய் வந்தா அதுக்கு சரியான மருத்துவம் கிடையாது, டிபி நோய் வந்து முத்தி போயிடுது. ரொம்ப வேதனைப்படுறாரு உடல் அளவில். ஆனாலும் அன்னையனுடைய ஆறுதல், மற்றவர்களுடைய ஆறுதல் இருக்கிறதுனால இறை சிந்தனையில் இருப்பார். அயராது உழைச்சவருக்கு அது ஒரு கஷ்டமா இருந்தது. அன்னையின் பார்க்கணும்னு சொல்றாங்க. அன்னையும் சசி ரொம்ப உடம்பு முடியாம இருக்காரு, அவனை பார்த்து என்னால் அதை தாங்க முடியாதுன்னு சொல்லி அன்னையும் போகலை. இருந்தாலும் அன்னைக்கு ராத்திரி திடீர்னு அவர் படுத்துட்டு இருந்தவர் சொல்றாரு, நீ வந்துட்டியா? ஐயோ ரொம்ப சந்தோஷம், உட்காருமா உட்காருமான்னு சொல்லி அன்னை காய்ச்சி கொடுக்குறாங்க. அதை பார்த்து அன்னியை வணங்குறாரு. அப்புறம் கொஞ்ச நாள்லயே உடம்பு ரொம்ப முடியாம போகுது. ஒரு காலகட்டத்தில் ஒண்ணுமே சாப்பிட முடியாம இருந்து கூட எல்லாம் சீடர்களும் இருந்து சேவை பண்றாங்க. இருந்தாலும் உடல்நிலை சரியில்லை. சென்னையில இருந்து சில பேர் போய் பார்க்குறாங்க. அப்போவும் சென்னையில பத்தி, மக்களை பத்தி, பக்தர்களை பத்தி, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க பத்தி பேசுவார். குருதேவர் எப்பவும் கூட இருப்பாருப்பா, நானும் கூட இருக்கேன் உங்களோட. அவருடைய கருத்து எப்போதுமே எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் ஆகி பறந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. கடைசியா எல்லா மருத்துவமும் முடியாம போய் தனது 48வது வயசுலேயே, அதாவது 1911 குருதேவரின் பாதத்துக்கு மீண்டும் போய் சேர்ந்திருந்தார். மற்றவங்க சொல் பிரம்மானந்தர் சொல்றாரு, த லைட் ஆஃப் சவுத் இந்தியா, த ஸ்டார் ஆஃப் சவுத் இந்தியா எஸ் செட்டின்னு சொல்லு. இன்றைக்கு அந்த ஒரு ஒளி வங்கி இருந்தது, ஆனால் குருதேவர் கருத்து மறுபடியும் அதை உயர்த்தி கொண்டு வரும்னு சொல்லுவாங்க. தென்னக தூதர் ராமகிருஷ்ணரின் தென்னக தூதர் ராமகிருஷ்ணானந்தர் தனது பூத உடலை 1911 உகர்த்தாலும் அவர் காட்டின வழி, அவர் ஆரம்பித்த இந்த மடம், மயிலாப்பூர் ஆகட்டும், பெங்களூர் ஆகட்டும், கேரளாவில் ஆகட்டும், சென்டர் ஆகட்டும், எல்லாமே அவர் போட்ட ஒரு பிச்சை தான்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மகான் உடலை உகர்த்தாலும் இன்றளவும் எல்லாருடைய பக்தர்கள் மத்தியிலையும் பக்தர்களுடைய மனசிலையும் அவர் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார். குருதேவ் சுவாமிஜி சொன்ன மாதிரி 1500 வருடங்களுக்கும் அவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். குறிப்பாக சென்னை மக்களுக்கு நாம் அவரை நினைக்கிறதுல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அவர் இல்லைன்னா மடமே இல்லைன்னு சுவாமிஜி சொல்லியிருக்கிறாரு. அதே போல நாமளும் சொல்லலாம், சசி மகாராஜ் இல்லைன்னா நாமளும் இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு மகானுடைய பிறந்த நாள்ல அவர் பத்தி சிந்தனை பண்றதுல மிகவும் மகிழ்ச்சி. அவருடைய அருளும் குருதேவர் அன்னை சாமிஜியுடைய அருளும் நமக்கு என்றென்றும் கிடைச்சி நமது ஆன்மீக வாழ்க்கையில் நாம் உயர்ந்து வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய்.